ஆல். ஆன்யா வந்துட்டு என்னுடைய ரஷ்யன் சர்ச் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க வந்துட்டு மாஸ்கோவுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் கேட்ரினாவும் சென்ட் ஆஃப் கொடுக்க வந்திருந்தோம். அவங்க யூஸ்வலி டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணுறதுனால டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணுவாங்க. திஸ் டைம் மாஸ்கோ கிளம்பும்போது நாங்கள் சென்ட் ஆஃப் கொடுக்க வந்திருந்தோம். எனக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் ரஷ்யாவில் டபுள் டெக்கர் ட்ரெயின் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் செக் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு டிக்கெட் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. அண்ட் அவங்க வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இருக்குது. ஸோ ஸ்நாக்ஸ் வாங்கணும்னாலோ இல்லை உள்ள டில் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுற வரையும் க்ளீனிங்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க இருப்பாங்க. நீங்கள் யார் இந்தியாவில் டபுள் டெக்கர் ட்ரெயின் பார்த்தீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள்.